ஆமாம். கைஸ், அப்போ இன்றைக்குள்ள பயணம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம போனது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், கேரளாவில் அருவிக்கரை அப்படிங்கிற இடம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கீழே தண்ணியில் பார்க்குற அவ்வளோ மாஷித், ப்ளூஃபின் மாஷித், ரொம்ப பெரிய கேம் ஃபிஷ்ஷு. பட் இது வந்து கோயிலோட ரெஸ்ட்ரிக்டடான ஏரியா, இங்கே மீன் எதுவும் பிடிக்க முடியாது. ஜஸ்ட் நம்ம பார்த்து ரெஸ்ட் விடலாம். இதோட ஸ்ட்ரீம்ஸில் எல்லாம் மீன் இருக்குது. இந்த மீன் இது கூட தேடி போனோம். அதான் இப்போ ஸ்ட்ரீமை பார்த்து நானும் பிரதீப் ப்ரோவும் எப்படி பேகிள்ஸ் மாதிரி அந்த ஸ்ட்ரீம் தண்ணியோட ஓட்டத்தோட ஆறை தேடி போயிட்டுருக்கோம். இது ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த பயணம். ஆக்சுவலி வந்து நம்ம பிரதீப் ப்ரோ அல்ட்ராலைட் ஃபிஷிங்லாம் பண்ணியிருப்பாங்க. அதோட சுவாரஸ்யத்தை நீங்கள் மேலே பார்ப்பீங்க. நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அல்ட்ராலைட் ஃபிஷிங்னா சின்ன லோர் போட்டு மீன் பிடிக்கிறது பாருங்களேன். போயா கைஸ், அல்ட்ராலைட்டுக்கு மீன் பிடிச்சிருக்காரு நம்ம பிரதீப் ப்ரோ. எவ்வளோ பரல அடிச்சா எந்த அம்மோ? அடிപൊളി സൈസുള്ള സാധനം. സൂപ്പർ, കൊള്ളാം, അടിപൊളി. എന്താണ് റിലീസ് ചെയ്യണ? ഓ നല്ല ഓ കരുവട കൈലി. സൂപ്പർ ഗൈസ്, பாருங்க கருவடை கைலி. ஓஹோ, கைஸ் அதான் நான் சொன்ன மாதிரி இந்த லூர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2 கிராம் தான். லைன் வந்து ரொம்ப நைஸான லைன். இது போட்டு அந்த ஒரு மீன் தான் அவருக்கு அங்கே மாட்டிச்சு. அது கழிச்சு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு மாதிரி உள்ள ஏரியா இங்கே வந்து ஃபிஷ் பண்ண வந்தோம். இல்லை எங்களுடைய கான்வர்சேஷனை நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எதனால் நாங்கள் மீனை வந்து தேடி கொண்டு வர வைக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மார்க் பண்ணுற அந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் ஒன்று பாருங்களேன். அந்த இடத்துல தான் சம்பவம் நடக்கும். பட் அதுக்கு இடையில எவ்வளோ பாடு இருக்குங்க. ചിലപ്പോൾ ആദ്യത്തെ കാശിൽ നിന്ന് അടിച്ചെന്ന് വരും ഐസൊലേറ്റഡ് ഏരിയയിൽ. இந்த பஸ்ஸு பொறுக்க முடியாது அத்திரிக்கலாம். இந்த பஸ் சவுண்டு എന്തെയാ? അടിപൊളി. നിങ്ങൾ പറഞ്ഞു എൻ്റെ അടുത്ത് അവിടെ നിന്ന് പിടിച്ച് ഞാൻ പിടിച്ച അതേ സൈസ് പോലെ അങ്ങനെ കുറച്ചുകൂടെ വലുത്. ഓ കാണൂല. ഓക്കെ, அல்ட்ராலைட்டில் நல்ல சைஸ் உண்டு, நல்ல மீன். பார்த்தீங்களா, எங்களுடைய பேச்சு நீங்கள் கவனிச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதனால் இந்த மீன் வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ண வைக்கிறோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணுறது பஸ் பைட்டு. நான் எதிர்பார்க்குறேன் அந்த புதருக்குள்ளே அந்த மீன் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அந்த மீனை சொல்கிறேன், மீனை வந்து கோப்போட வச்சது வந்து ரொம்ப அக்ரெசிவான பிச்சு. கோப்போட வச்சு ஸ்ட்ரைக் பண்ண வைக்க பிளான் பண்ணுறோம். பாருங்கள், ട്രാവലിങ്ങിനൊക്കെ നമുക്ക് ഇതേപോലെയൊക്കെ എവിടെയെങ്കിലുമൊക്കെ പോകുമ്പോൾ പച്ചയ്ക്ക് നമുക്ക് ഇതേപോലെ ഒരു ക്രീക്ക് കണ്ടാലും എടുത്ത് എറിയാമല്ലോ. வந்தாங்கன்னா அடிக்ட் ஆப்புன்னு ஒரு കാസ്റ്റിംഗ് ആക്യുറസി ഒരു മെയിൻ. അതന്നെ இந்த ഇത്ര ടാങ്കിളിങ് എല്ലാം എത്തുന്ന പറവും അങ്ങോട്ട് പോകാൻ പറ്റൂല എന്ന് തോന്നുന്നു.
നമ്മൾ തമ്പിങ് ചെയ്യാനല്ലേ നല്ല എവിടെ വിചാരിക്കണം അവിടെ വീഴാൻ വയ്ക്കാം. എവിടെ വറ്റ ഇന്ത് ബസ് പറ്റില്ലേ പറയാൻ പറ്റുമല്ലോ അടിക്കുമാരി. ആ എന്നാ അവിടെ വന്ന് നിൽക്കുന്നു. നിൽക്കട്ടെ മിണ്ടാതെ. നിൽക്കട്ടെ മിണ്ടാ. നിൽക്കട്ടെ. റെസ്പോൺസീവ് അല്ല പണി കിട്ടിയിട്ടുള്ള സാധനം. അത് വാങ്ങി എടുത്തേനെ ഈ സ്ഥലത്ത്. நல்ல தரமான சைஸ் உள்ள மீன் எப்படி ஒரு 5 கிலோ மேலே இருந்திருக்கும். பிடிச்சிருந்தோன்னா நம்ம ஸ்னேக்ஹெட்லேயே வந்து பயங்கரமான பெரிய சைஸ் மீனாக இருக்க வாய்ப்பு இருந்துச்சு. இந்த இடம் பாருங்கள், ஆரோ மார்க்கில் காட்டுற மாதிரி 2 விதமான சுவாரஸ்யம் இருக்குது. செம்மையான 2 ஸ்ட்ரைக் இருக்குது பாருங்கள். மிஸ் ஆச்சு. അതെടുക്കും. பாருடே. ஐயோ மீன் கூட வந்துரு கேட்டியா. பார்த்தீங்களா அந்த புதருக்குள்ளே வந்து மீன் இருந்திருக்கு. இல்லை நம்மளை சேஸ் பண்ணி அந்த மீன் வந்திருக்கு. திரும்பவும் கேஷ் பண்ணி அந்த ஏற்கனவே ஸ்ட்ரைக் பண்ணிச்சு பார்த்தீங்களா, அந்த மீனை நம்ம தூக்கணும். அந்த பதிவை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆன் பண்ணுறேன். ചെറിയ ഒരു ചിന്ന മീൻ കൂടെ. நார்மலாக இந்த மாதிரி சைஸ் உள்ள மீன்கள் வந்து நம்ம எடுக்கிறது கிடையாது. இது வந்து நமக்கு ஒரு சின்ன பர்பஸ் இருந்துச்சு. அதான் எப்போயாச்சும் நம்ம அபூர்வமாக இந்த மாதிரி எடுக்கிறதா, மற்றபடி வந்து சின்ன சைஸ் மீன் நம்ம எடுக்கிறது கிடையாது. இது இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஜன் ப்ரோ ஞாபகம் இருக்குல்ல, நம்ம கூட விராலுக்கு வந்து போட்டி போட்டார்ல சஜன் ப்ரோ, அவருக்கு வந்து நம்ம ஃபிஷ் பண்ண போனோம். இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பதிவை பாருங்கள்.
பெருசு ரே. ஐ ஹூக் அவுட் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோன் வந்து உடஞ்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதனால் இந்த மீனை மிஸ் பண்ணேன், இந்த மாதிரி வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறது வந்து மேலே